ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். வெல்கம் பேக். நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ட்ராவல் விளாகு. என்ன ட்ராவல்னு பார்த்தீங்கன்னா, தேனியிலேருந்து சென்னைக்கு ட்ராவல் பண்ண விளாக் தான். தேனி டு திண்டுக்கல் பஸ்ஸில் போகிறோம். திண்டுக்கல்லேருந்து சென்னைக்கு ட்ரெயினில் போகிறோம். ஓகேவா? இன்றைக்கி ஹைலைட்டான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம அன்ரிசர்வ் டிக்கெட்டில் போய் 3AC போகிறோம். அது எப்படி வாங்க பார்க்கலாம். நம்ம திண்டுக்கல்லேருந்து ட்ரெயின் ஏறுறேன் சென்னைக்கு. அதாவது கன்ஃபார்ம் டிக்கெட் ஆகலை. டிக்கெட் வெயிட்டிங் லிஸ்ட் 2ன்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆகாமல் போயிடுச்சு. திண்டுக்கல்லேருந்து சென்னைக்கு ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலையா? சரி, டிடிஆர்கிட்ட பேசி பார்க்கலான்னு பேசி பார்த்தேன். அவரும் முடியாது வாய்ப்பே கிடையாதுன்ட்டு அன்ரிசர்வில் வந்துருப்பா, அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்து வச்சுருந்தேன் ஆல்ரெடி, அதில் வாப்பான்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு ஏறினேன். போய் பார்த்தா நிற்கவே இல்லைங்க. பின்னாடியெல்லாம் ஹிந்திக்காரங்க இருக்காங்க. ஐயோ, பயங்கரமாக லேடிஸ் வேறு இருக்காங்க. நகரவே முடியல. இப்படியும் ஒரு இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரின்ட்டு திருப்பி போய் கேட்டேன், தம்பி வாய்ப்பே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் போய் இறங்கிட்டு கேட்டேன். வாய்ப்பே இல்லைப்பா, அதில் தான் வரணும் நீ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு திருச்சியிலேருந்து டிக்கெட் பார்த்தேன். கரெக்டாக நமக்கு MUQன்னு சொல்லி ட்ரெயின் இருந்தது, திருச்சி டு சென்னைன்னு சொல்லி. அது மேங்களூர் டு சென்னை போகிற ட்ரெயின். இந்த ஜங்ஷன் மேங்களூர் எண்டு டு சென்னை வரைக்கும் போகும் அந்த ட்ரெயின். சரி, சும்மா பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். கடைசி டிக்கெட் இருந்தது 18 டிக்கெட் இருந்தது. போடுறா சாமின்னு சொல்லிட்டு 600 கிட்ட நினைக்கிறேன். திருச்சி டு சென்னை டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஓகேடா சாமின்னு சொல்லிட்டு நிம்மதியாக 3AC எடுத்து அழகாக தூங்கிட்டே போனேன். அதுலேருந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அன்ரிசர்வில் போகிறப்ப தான் தெரிஞ்சது ஒரு டிக்கெட்டோட வேல்யூ எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி. ரொம்ப கஷ்டப்பட்டு நின்று போனேங்க. ஐயோ சாமி, எப்படா இறங்கலான்னு சொல்லி நல்ல வேலை டிக்கெட் கிடச்சிது. அழகாக சென்னை போய் சேர்ந்தாச்சுங்க.